Okay, so dual nature of radiation and matter, session 4. So far 3 sessions பார்த்துருக்கோம் இந்த லெசனில். ஸ்டார்டிங் ஃப்ரம் எலக்ட்ரான் எமிஷன் பார்த்துருந்தோம் ஹை லெவலில், தென் ஃபோட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்ட் வரைக்கும் முடிச்சிருக்கோம் அன்டில் லாஸ்ட் செஷன். ஸோ 2 மேஜர் டாபிக்ஸ் இந்த லெசனில் முடிஞ்சிருக்கு. இன்னும் 2 மேஜர் டாபிக்ஸ் இருக்குது. ஒன்று மேட்டர் வேவ்ஸ் அண்ட் எக்ஸ்ரேஸ், இது 2 மட்டும் இருக்குது. இன்றைக்கி மேட்டர் வேவ்ஸ் பற்றி பார்க்கலாம். இன்றைக்கி வந்து நம்ம மேட்டர் வேவ்ஸ் பார்க்க போகிறோம். தென் டி ப்ராக்லி வேவ்லென்த் என்னென்னு பார்க்க போகிறோம். தென் டி ப்ராக்லி வேவ்லென்த் ஆஃப் எலக்ட்ரான் என்னென்னு பார்க்க போகிறோம். தென் டேவிஷன் அண்ட் ஜெர்மர் எக்ஸ்பெரிமெண்ட். அண்ட் ஃபைனலி டைம் இருந்ததுன்னா எலக்ட்ரான் மைக்ரோஸ்கோப். ஸோ இந்த 4 டாபிக்ஸ் இன்றைக்கி பார்க்கலாம். ஸோ ரொம்ப சிம்பிள் ஆக்சுவலாக, எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று அப்படியே இன்டர்ரிலேட்டடாக இருக்கும். டாபிக்ஸ் தான் கொஞ்சம் நிறையா இருக்க மாதிரி இருக்கும், பட் எல்லாமே ரொம்ப சிம்பிள். ஒரு பார்ட்டிகல் நேச்சர், அந்த ஃபோட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்டை விடவே கூட இன்னும் இது ரிலேட்டிவ்லி சிம்பிளான டாபிக்ஸ் தான் இது எல்லாமே. ஸோ ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் மேட்டர் வேவ்ஸ். ஸோ ஃபார் நம்ம வந்து ஒரு பார்ட்டிகல் நேச்சர் ஆஃப் லைட்டை பார்த்துட்டு இருந்தோம். ஃபோட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்ட் ஃபுல்லாக தானே. லைட் வந்து எப்படி வந்து லைட் இஸ் ஜென்ரலி வேவ் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க அதுக்கு முன்னாடி வரைக்கும், மேக்ஸ்வெல் வரைக்கும். அதுக்கப்புறம் ஃபர்தராக சயின்டிஸ்ட் வந்து சில எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் பண்ணி லைட் ஆல்சோ பொசஸஸ் பார்ட்டிகல் நேச்சர் அண்டர் சர்டன் சர்க்கம்ஸ்டன்சஸ். அதுதான் ஹை லெவலில் சம்மரைஸ் பண்ணுறப்ப எப்படி முடிச்சிருப்பாங்கன்னா, ரேடியேஷன் when it propagates it behaves like a wave, but when it interacts with matter it behaves like particle அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதாவது ஒரு லைட்டே எடுத்துக்கிட்டோம்னா அது ட்ராவல் பண்ணுறப்போ, ப்ராப்பகேட் பண்ணுறப்போ வேவ் மாதிரியும், அது ஏதாவது கூட ஒரு பார்ட்டிகல் கூட கொலாய்ட் ஆகிறப்போ ஒரு இன்ட்ராக்ட் ஆகிறப்போ ஒரு பார்ட்டிக்கல் மாதிரியும் வந்து பிஹேவ் பண்ணுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்திருப்பாங்க. ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்துருந்தது ஒரு லைட்டோட பார்ட்டிக்கல் நேச்சர் பார்த்துருந்தோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு பார்ட்டிக்கலோட லைட் நேச்சர், ஒரு பார்ட்டிக்கலோட வேவ் நேச்சர் பார்க்க போகிறோம். ஸோ அதுதான் மேட்டர் வேவ்ஸ்னு அந்த லெசன் ஸ்டார்ட் பண்ணுறப்பே சொல்லியிருந்தேன். ஸோ ஒன்ஸ் அகைன் அந்த ஒரு சேம் இன்ட்ரடக்ஷன் இருக்கும். வேவ் அண்ட் பார்ட்டிக்கல் அப்படின்னா, வேவ்னா வெரி ஃபர்ஸ்ட் நான் சொன்ன மாதிரி ஒரு ப்ராட் அண்ட் யூனிஃபார்ம் டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் எனர்ஜி. ஒரு சின்ன ஸ்பேஸ் இல்லாமல் ஒரு நிறைய ரீஜன் ஆஃப் ஸ்பேஸ் ஆக்குபை பண்ணியிருக்கோம். ஒரு காற்றுன்னு எடுத்துக்கிட்டோம்னா அது இங்கே இவ்வளோ தான் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்ல முடியாதுல்ல, ஃபுல்லாக அப்படி ஸ்ப்ரெட் ஆகிருக்கும். ஸோ ஒரு ஸ்பேஸில் ஒரு நிறைய ரீஜன் ஆக்குபை பண்ணியிருக்கோம் வேவ்ன்றது வந்து. ஆல்சோ சம் இம்பார்ட்டன்ட் ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் வேவ்ஸ்ன்னு பார்த்தா, வேவ் லென்த்து, தென் ஃப்ரீக்வன்சி, தென் டைஃப்ராக்ஷன், இன்டர்ஃபரன்ஸு, ஆம்ப்ளிடியூடு, இன்டென்சிட்டி, இதெல்லாம் வந்து ஒரு வேவோட ரிலேட் ஆகிற ப்ராப்பர்ட்டிஸ் யூஸ்வலாக. அதே பார்ட்டிக்கல் எடுத்துக்கிட்டோம்னா, பார்ட்டிகல்ஸ் ஆர் யூஷுவலி ஸ்மாலர் இன் சைஸ் ஒன் கம்பேர் டு வேவ். ஆல்சோ இங்கே தான் இருக்குது அப்படின்னு நம்மளால் டிஃபைன் பண்ண முடியும். இப்போ இந்த சாக்பீஸ் எடுத்துக்கிட்டோம்னா இந்த சாக்பீஸ் இங்கே தான் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். பட் ஒரு காற்றை வந்து இது இங்கே தான் இருக்குது, ஒரு பீச் வேவ் வந்து இது இங்கே தான் நிற்கிது அப்படின்னு நம்ம சொல்ல முடியாதுல்ல. அண்ட் அதே மாதிரி அந்த அளவுக்கு பெரிய ஸ்பேஸ் இல்லாமல் இந்த ஒரு சாக்பீஸ் எடுத்துக்கிட்டோம்னா இது இவ்வளோ தான் ஸ்பேஸில், சும்மா ஒரு இவ்வளோ ஸ்பேஸ் தான் இது வந்து ஆக்குபை பண்ணியிருக்கு, இவ்வளோ ரீஜனை தான் ஆக்குபை பண்ணியிருக்கு. அண்ட் ஒரு பார்ட்டிகளோட யூஸ்வலாக இம்பார்ட்டண்டான ப்ராப்பர்ட்டிஸ்ன்னு பார்த்தோம்னா, மொமெண்டம், வெலாசிட்டி, எனர்ஜி, இதெல்லாம் யூஸ்வலி பார்ட்டிக்கல் கூட ரிலேட் பண்ணுற ப்ராப்பர்ட்டிஸ். ஒரு வேவ் கூட ரிலேட் பண்ணுற ப்ராப்பர்ட்டிஸ் பார்த்தோம்னா, வேவ் லென்த், ஃப்ரீக்வன்சி, தென் டைஃப்ராக்ஷன், இன்டர்ஃபரன்ஸ், ஸ்கேட்ரிங், இதெல்லாம் சொல்லுவாங்க. அதே ஒரு பார்ட்டிகளோட இம்பார்ட்டன்டான ப்ராப்பர்ட்டிஸ் பார்த்தோம்னா, பார்ட்டிகளோட மாஸ் எவ்வளோ, இப்போ சாக்பீஸ்னு எடுத்தோம்னா இதோட மாஸ் எவ்வளோ, வெயிட் எவ்வளோ, இது எவ்வளோ ஸ்பீடில் ட்ராவல் ஆகுது, வெலாசிட்டி எவ்வளோ, தென் இதோட மொமெண்டம் எவ்வளோ, தென் இதோட எனர்ஜி எவ்வளோ. ஸோ இந்த மாதிரி இருக்கும். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி டி ப்ராக்லி வந்து நம்ம ஒரு லாம்டா மொமெண்டம் P is equal to h by லாம்டான்ற ஈக்குவேஷன் வந்து நான் எப்படி வந்து டி ப்ராக்லி வந்து ரிலேட் பண்ணியிருந்தாரு அப்படின்றதுப்போ நான் சொல்லியிருந்தேன். ஸோ அதே தான் இங்கே வந்து டி ப்ராக்லி வேவ்லென்த்தில் வரும். பட் அதுக்கு முன்னாடி 1924 டி ப்ராக்லின்னு ஒரு ஃப்ரெஞ்ச் சயின்டிஸ்ட் வந்து, ஸோ அதுக்கு முன்னாடி வரைக்கும் இருக்கிற சயின்டிஸ்ட்ஸ் வந்து ஒரு லைட்டோட பார்ட்டிக்கல் நேச்சரை வந்து எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணியிருந்தாங்க. பட் இவர் வந்து ஸோ அப்படி இருக்கிறப்போ ஒரு லைட் வந்து பார்ட்டிக்கலாக பிஹேவ் பண்ணுறப்போ ஏன் வந்து ஒரு பார்ட்டிக்கல் வந்து லைட்டாக பிஹேவ் பண்ணக்கூடாது, ஒரு வேவாக பிஹேவ் பண்ணக்கூடாது அப்படின்றத திங்க் பண்ணார். ஸோ அதை பேஸ் பண்ணி அவரோட ரிசர்ச்சில் அவர் வந்து அதை கன்க்ளூட் பண்ணியிருந்தார். எனி மேட்டர் பார்ட்டிகல்ஸ் தட் ஆர் இன் மோஷன் ஆர் யூஸ்வலி அசோசியேட்டட் வித் வேவ்ஸ் அப்படின்னு சொல்லியிருப்பார். அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு எலக்ட்ரானோ ஒரு ப்ரோட்டானோ ஒரு நியூட்ரானோ எடுத்துக்கிட்டால் மோஷனில் இருந்ததுன்னா அது வந்து ஒரு வேவ் மாதிரி தான் ட்ராவல் ஆகும், சும்மா அப்படியே ஸ்ட்ரைட்டாக போகாது, அதுவும் வந்து ஒரு வேவ் மாதிரி தான் வந்து ப்ராபகேட் ஆகும். ஸோ எனி பார்ட்டிகல்ஸ் தட் ஆர் இன் மோஷன், எனி பார்ட்டிகல்ஸ் லைக் எலக்ட்ரான்ஸ், ப்ரோட்டான்ஸ் ஆர் நியூட்ரான்ஸ் தட் ஆர் இன் மோஷன் ஆர் யூஸ்வலி அசோசியேட்டட் வித் வேவ்ஸ். தீஸ் வேவ்ஸ் ஆர் கால்ட் டி ப்ராக்லி வேவ்ஸ் ஆர் மேட்டர் வேவ்ஸ் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ரெண்டு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் இருக்கும் இந்த ஹோல் இன்ட்ரடக்ஷனில். டி ப்ராக்லிஸ் ஹைப்போதசிஸ் அப்படின்னு ஒன்று இருக்கும், தென் டி ப்ராக்லி வேவ்ஸ் ஆர் மேட்டர் வேவ்ஸ்னு ஒன்று இருக்கும். டி ப்ராக்லி ஹைப்போதசிஸ்னால் அந்த முன்னாடி சொன்ன இன்ட்ரடக்ஷன், லைக் ஒரு பார்ட்டிக்கல் வந்து ஒரு லைட் வந்து பார்ட்டிக்கலாக பிஹேவ் பண்ணுதுன்னா சர்டன் சர்க்கம்ஸ்டன்சஸில் டி ப்ராக்லி அப்சர்வ் தட் இஃப் a light or radiation can act as a particle at times,
தென் ஆல்சோ பார்ட்டிகல் ஷுட் ஆக்ட் அஸ் அ வேவ் அட் டைம்ஸ். இந்த இதுதான் வந்து டி ப்ராக்லி ஹைப்போதசிஸ் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதாவது ஒரு லைட் பார்ட்டிகலாக ஆக்ட் ஆகுதுன்னா நேச்சுரலாக ஆட்டோமேட்டிக்கலி கண்டிப்பாக வந்து ஒரு பார்ட்டிகலும் வேவ் மாதிரி ஆக்ட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஸோ இதுதான் டி ப்ராக்லி ஹைப்போதசிஸ். அண்ட் டி ப்ராக்லி வேவ்ஸ் ஆர் மேட்டர் வேவ்ஸ்னால் எனி வேவ், எனி particles such as electrons, protons or neutrons that are in motion are usually associated with waves. These waves are called as matter waves or de Broglie waves. புரிஞ்சதா introduction? Next ரெண்டு டாபிக், ரெண்டு டெரிவேஷன் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு de Broglie wavelengthனா என்ன, தென் de Broglie wavelength ஆஃப் எலக்ட்ரான். இன் ஜென்ரலி டி ப்ராக்லி நான் சொன்ன மாதிரி என்ன பண்ணியிருப்பார்னா ஒரு பார்ட்டிக்கலோட ஒரு வேவ் நேச்சரை வந்து அப்சர்வ் பண்ணியிருப்பார். வேவ் லென்த் இஸ் ஜென்ரலி வேவ் கூட அசோசியேட் பண்ணுற ஒரு கேரக்டரிஸ்டிக்ஸ். கரெக்ட் தானே? வேவ் லென்த் வந்து பார்த்தோன்னா நான் சொன்னேன் ஒரு வேவோட ப்ராப்பர்ட்டி யூஸ்வலாக. ஸோ ஒரு பார்ட்டிகளுக்கு எப்படி வந்து வேவ் லென்த் இருக்கும், யூஸ்வலாக பார்ட்டிகளுக்கு வந்து நம்ம வேவ் லென்த் அசோசியேட் பண்ண மாட்டோம். வெலாசிட்டி, மாஸ் இதெல்லாம் தான் அசோசியேட் பண்ணுவோம். டி ப்ராக்லி ஒரு பார்ட்டிகளுக்கு எப்படி வேவ் லென்த் இருக்கும் அப்படின்றத கண்டுபிடிச்சிருப்பார். ஸோ அதுதான் டி ப்ராக்லி வேவ் லென்த் அப்படிங்கிறது. டி ப்ராக்லி வேவ் லென்த் ஆஃப் எலக்ட்ரான்னா ஜென்ரலாக பார்ட்டிகல்னு இல்லாமல் ஒரு எலக்ட்ரானுக்கு எவ்வளோ வேவ் லென்த் இருக்கும். எலக்ட்ரான் இஸ் அ பார்ட்டிகல். ஸோ எலக்ட்ரான் வந்து ஒரு மோஷனில் இருக்கப்போ எவ்வளோ வேவ் லென்த் இருக்கும் அப்படின்றத கண்டுபிடிச்சிருப்பார். இந்த ரெண்டு தான் டி ப்ராக்லி வேவ் லென்த் அண்ட் டி ப்ராக்லி வேவ் லென்த் ஆஃப் எலக்ட்ரான். ஃபர்ஸ்ட் டி ப்ராக்லி வேவ் லென்த். ரெண்டு எனர்ஜி ஈக்குவேஷன் ஈக்குவேட் பண்ணி இந்த டி ப்ராக்லி வேவ் லென்த்தை வந்து கண்டுபிடிச்சிருப்பார். ஃபர்ஸ்ட் எனர்ஜி ஈக்குவேஷன் அக்கார்டிங் டு பிளாங்க் ஒரு வேவ், ஒரு ஃபோட்டானோட எனர்ஜி வந்து E is equal to h நியூ அப்படின்றத நம்ம முன்னாடியே பார்த்துருந்தோம். கரெக்டாக? இங்கே நியூக்கு பதிலாக c by lambda போடலாம். E is equal to hc by lambda since c is equal to nu into lambda. ஸோ இது ஈக்குவேஷன் 1ன்னு வச்சுக்கோங்க. இது வந்து அக்கார்டிங் டு பிளாங்க். Now, according to Einstein, energy of a particle moving at velocity v with mass m, அதோட எனர்ஜியை mc ஸ்கொயர் அப்படின்னு கண்டுபிடிச்சிருப்பாரு. Now this is equation 2. ஸோ இது வந்து ஒரு ஃபோட்டானோட எனர்ஜி. இது வந்து ஒரு பார்ட்டிகல் ஆஃப் மாஸ் m travels at a velocity of light c. travels at a velocity of c. இதோட எனர்ஜி. இந்த ரெண்டுத்தையும் டி ப்ராக்லி ஈக்குவேட் பண்ணியிருப்பார். ஸோ ஈக்குவேட் பண்ணால் 1ஐயும் 2ஐயும் ஈக்குவேட் பண்ணால் என்ன வரும் நமக்கு, hc by lambda is equal to mc ஸ்கொயர்னு எழுதலாமா? இல்லை இந்த mc ஸ்கொயருக்கும் இந்த சிக்கும் கேன்சல் ஆகிடும். கரெக்டாக? ஸோ we will get h by lambda is equal to mc, which is nothing but momentum. Therefore we can write h by lambda is equal to p, since p is equal to mc. or இதை ரீஅரேஞ்ச் பண்ணால் lambda is equal to lambda இந்த சைடில் கொண்டு வந்துட்டு p இந்த சைடு கொண்டு வந்தோம்னா lambda is equal to h by p. இப்படி எழுதலாமா? ரைட். ஸோ இதுதான் டி ப்ராக்லி வேவ் லென்த். ஆர் ஆல்சோ lambda is equal to h by mv or mc. பிக்கு பதிலாக mv or mcன்னு நம்ம ஈக்குவேட் பண்ணோம்னா h by mvன்னு எழுதலாம். இங்கே v and c ரெண்டுமே வெலாசிட்டியை தான் மீன் பண்ணுது. ஸோ கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். ஸோ இதுதான் டி ப்ராக்லி வேவ் லென்த். நவ் இதில் லாம்டான்றது பார்த்தோம்னா நம்ம முன்னாடி சொன்ன மாதிரியே அது வந்து ஒரு வேவோட கேரக்டர். பீன்றது பார்த்தா மொமெண்டம், அது வந்து ஒரு பார்ட்டிகளோட கேரக்டர். கரெக்டாக? ஸோ திஸ் டி ப்ராக்லி ஈக்குவேஷன் ஈக்குவேட்ஸ் வேவ் கேரக்டர் வித் பார்ட்டிகல் கேரக்டர், தட் இஸ் வேவ் லென்த் வித் மொமெண்டம் த்ரூ பிளாங்க்ஸ் கான்ஸ்டன்ட் h அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அவ்வளோதான் டி ப்ராக்லி வேவ் லென்த். அண்ட் வேவ் வந்து வேவ் லென்த் யூஸ்வலி வேவ் கேரக்டர்னா கூட அக்கார்டிங் டு டி ப்ராக்லி திஸ் இஸ் அ ஜெனரல் ஒன். திஸ் கேன் பி அப்ளைட் டு எனி பார்ட்டிகல் தட் ஆர் இன் மோஷன். அதாவது எந்த பார்ட்டிகல் மோஷனில் இருந்தாலும் அதுக்கு வந்து இந்த ஈக்குவேஷன், இந்த ஃபார்முலா வந்து சப்ஸ்டியூட் பண்ணலாம் அப்படின்னு டி ப்ராக்லி சொல்லியிருப்பார். டி ப்ராக்லி வேவ் லென்த் அவ்வளோதான். ரொம்ப ஈஸி தானே?
ஸோ ஜஸ்ட் இந்த ரெண்டு ஈக்குவேஷன் எடுத்துகிட்டு ஈக்குவேட் பண்ணியிருப்பார். ஈக்குவேட் பண்ணிவிட்டு ஃபைனலாக அப்படி வந்திருக்கும். ஸோ சின்ஸ் ஈவன் தோ lambda or wavelength is wave character, this is a general one, this can be applied to any particle in motion. ஒரு குட்டி தியரி இருக்கும். தென் இன்னொரு தியரி இங்கே வந்து de Broglie equation relates wave character wavelength with particle character momentum through Planck's constant h அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட் de Broglie wavelength of electron பார்க்கலாமா? ஸோ திஸ் இஸ் ஃபார் பார்ட்டிக்கல் இன் ஜென்ரல். இந்த lambda is equal to h by mன்றது. ஸோ இப்போ பர்டிகுலராக எலக்ட்ரானுக்குன்னு எடுத்து பார்த்தோம்னா எவ்வளோ வரும் அப்படின்றத இப்போ கண்டுபிடிக்கலாம். பண்ணிடலாமா? Now, if electron is accelerated by a potential difference of v, then the kinetic energy will be equal to EV. அதாவது ஒரு எலக்ட்ரான் ஆஃப் சார்ஜ் E அது வந்து வீன்ற பொட்டன்ஷியல் டிஃப்ரென்ஸில் ஆக்சலரேட் பண்ணுறதுனா என்னென்னா, எலக்ட்ரான் இஸ் நெகட்டிவ்லி சார்ஜ், கரெக்ட் தானே? பொட்டன்ஷியல் டிஃப்ரென்ஸ் அப்ளை பண்ணாங்கன்னா ஒரு சைடு பாசிட்டிவாகவும் ஒரு சைடு நெகட்டிவாகவும் இருக்கும். ஸோ அந்த ஸ்பேஸ்குள்ளார் எலக்ட்ரானை வச்சோம்னா கண்டிப்பாக ரிப்பல் பண்ணி அது வந்து ஆக்சலரேட் பண்ணும், ட்ரைவ் பண்ணும், கரெக்ட் தானே? அதுக்கு தான் ஒரு அனலாகி வந்து அந்த தண்ணி சொல்லியிருப்போம். யூஸ்வலாக கரண்ட்டுக்கு வந்து நம்ம இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஏரி இருக்குன்னா, ஏரி வந்து அப்படி ஃப்ளாட்டாக இருந்ததுன்னா தண்ணி எல்லாம் அப்படி ஸ்டேபிளாக நிற்கும். இதே வந்து ஒரு ரன்னிங் வாட்டர் ஏரி மாதிரி இல்லாமல், ஏரி வந்து ஒரு க்ளோஸ்டு ஸ்பேஸ், கரெக்ட் தானே? இதே இப்படி க்ளோஸ்டு ஸ்பேஸாக இல்லாமல் ஒரு ஸ்லோ பிளான் மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஓப்பன் ஸ்பேஸில் இப்படி இருக்குன்னா தண்ணி இங்கே வந்ததுன்னா அது ஆட்டோமேட்டிக்காக இங்கே போயிட்டே இருக்கும், கரெக்ட் தானே? ஸோ திஸ் இஸ் யூஸ்வலி ஹையர் பொட்டன்ஷியல், திஸ் இஸ் லோயர் பொட்டன்ஷியல். ஸோ அதே மாதிரி தான் வந்து எலக்ட்ரிக், இது வந்து கிராவிடேஷனல் ஃபீல்டில். இதே தான் வந்து அப்படியே எலக்ட்ரோஸ்டாட்டிக்ஸ்லையும் எப்படி இருக்குன்னா, ஒரு பேட்டரி எடுத்துக்கிட்டோம்னா ஒரு சைடு பாசிட்டிவ் இருக்கும், ஒரு சைடு நெகட்டிவ் இருக்கும், ஒரு சைடு ஹையர் பொட்டன்ஷியல், ஒரு சைடு லோயர் பொட்டன்ஷியல். ஸோ அதே மாதிரி சார்ஜஸ் வந்து இப்படி தண்ணி மூவ் ஆகுற மாதிரி மூவ் ஆகிட்டு இருக்கும். ஸோ இந்த தண்ணி இப்படி மூவ் ஆகுறப்போ இந்த இடத்துல மேபி ஒரு வீல் வச்சோம்னா இந்த தண்ணி இப்படி போய் பட்டுச்சுன்னா அந்த வீல் சுற்றும், கரெக்ட் தானே? அதே மாதிரியே இங்கே தண்ணி ஃப்ளோ ஆகுற மாதிரி சார்ஜஸ் ஃப்ளோ ஆகிற இடத்துல ஒரு பல்போ ஏதாவது ஒரு எலக்ட்ரிக்கல் அப்ளையன்சஸ் வச்சோம்னா இங்கே வீல் சுற்றுற மாதிரி அது க்ளோ ஆகும், ஒரு எனர்ஜி இன்னொரு எனர்ஜியாக கன்வெர்ட் ஆகும். ஸோ இப்படி தான் வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு எலக்ட்ரிக் கரண்ட்டுக்கு அனலாகி சொல்லியிருப்போம். ஸோ இப்போ அதே மாதிரியே ஒரு எலக்ட்ரான் வந்து ஒரு பொட்டன்ஷியல் டிஃப்ரென்ஸ்குள்ள வச்சோம்னா அது வந்து ட்ரைவ் பண்ணும், அது வந்து ஆக்சலரேட் பண்ணும். ஸோ ஆக்சலரேட் பண்ணுறதுனா மூவ் ஆகும், தட் மீன்ஸ் மூவிங் எனர்ஜி அங்கே இருக்கும். மூவிங் எனர்ஜி இஸ் கைனட்டிக் எனர்ஜி. ஸோ அந்த கைனட்டிக் எனர்ஜி எவ்வளோ இருக்கும்னா சார்ஜ் இன்ட்டு பொட்டன்ஷியல் டிஃப்ரென்ஸ், EV அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பட் கைனட்டிக் எனர்ஜிக்கு we know that kinetic energy is equal to half mv square, therefore half mv square is equal to EV. இங்கே v, இந்த v capital V, இந்த v small v, this is velocity, this is potential difference, ஓகேவா? ரைட். ஸோ இதிலேருந்து வெலாசிட்டியை மட்டும் கண்டுபிடிச்சோம்னா v square is equal to 2EV divided by m எழுதலாமா? ஸ்கொயர் ஆன்சர் எடுத்துகிட்டு போனோம்னா v is equal to square root of 2EV divided by m. Now this is equation 1 ன்னு வச்சுக்கோங்க. We know that de Broglie wavelength of a particle is equal to lambda is equal to h by mv. Correct? This is equation 2. Substitute equation 1 in equation 2. இந்த வீக் பதிலா இந்த v ஓட வேல்யூ சப்ஸ்டிட்யூட் பண்ணலாம். சப்ஸ்டிட்யூட் பண்ணா we will get lambda is equal to h divided by m into square root of 2EV divided by m. Durma, this can be written as
எழுதலாமா அதை? ஜஸ்ட் இந்த m ஸ்கொயர் ரூட் ஆஃப் m இன்ட்டு ஸ்கொயர் ரூட் ஆஃப் mன்னு எழுதியிருக்கேன். இந்த ஸ்கொயர் ரூட்ஸை மேலே நியூமரேட்டர் தனியாகவும் டினாமினேட்டர் தனியாகவும் எழுதிட்டேன். ஸோ இப்போ ஒரு ஸ்கொயர் ரூட் ஆஃப் mக்கும் ஒரு ஸ்கொயர் ரூட் ஆஃப் mக்கும் கேன்சல் பண்ணிடலாம். ஸோ கேன்சல் பண்ணிட்டோம்னா lambda is equal to h divided by square root of 2mev டைரெக்டாக எழுதலாம். கரெக்ட் தானே? ஜஸ்ட் இந்த ரூட்டை காமனாக எடுத்துக்கிட்டேன். ஸோ 2mev அப்படின்னு எழுதலாம். ரைட். Just the equation 1 வச்சுக்கிட்டேன். So that I can apply this to this. So இங்கே k is equal to ev. கரெக்ட் தானே? இந்த இடத்துல evக்கு பதிலாக அப்போ அந்த k சப்ஸ்டியூட் பண்ணலாமா? So if substitute 1 in 4, we will get lambda is equal to h divided by square root of 2mk, which is kinetic energy. Right? So இவ்வளோ தான் de Broglie wavelength of electron. Now இந்த ஈக்குவேஷனில் known values சப்ஸ்டியூட் பண்ணோம்னா, ஒரு எலக்ட்ரானோட known values ஈக்குவேஷன் 4ல் சப்ஸ்டியூட் பண்ணோம்னா, known valuesனால் என்ன? hன்றது Planck's constant. ஸோ அது ஆல்வேஸ் கான்ஸ்டன்ட் 6.626 into 10 to the power minus 34 joules per second. mன்றது மாஸ், 2ன்றது கான்ஸ்டன்ட்டு, mன்றது மாஸ், which is 9.11 into 10 to the power minus 31 kilogram mass of electron. And ன்றது charge of an electron, which is 1.6 into 10 to the power minus 19 coulomb. Vன்றது potential difference, that is unknown. அது வந்து எலக்ட்ரான் பொறுத்துல நம்ம எவ்வளோ அப்ளை பண்ணுறோமோ அந்த potential difference. ஸோ இதில் V மட்டும் தெரியாது, மற்றதெல்லாம் நமக்கு தெரியும். கரெக்டாக? ஸோ அந்த மற்ற எல்லா வேல்யூஸும் ஈக்குவேஷன் 4ல் சப்ஸ்டியூட் பண்ணோம்னா ஒரு எலக்ட்ரானோட known வேல்யூஸை we will get lambda is equal to 6.626 into 10 to the power minus 34 divided by square root of 2 into 9.11 into 10 to the power minus 31 into 1.602 into 10 to the power minus 19 into V. ஸோ இது பண்ணால் இதை வந்து ஸ்கொயர் ரூட் ஆஃப் திஸ் இன்ட்டு ஸ்கொயர் ரூட் ஆஃப் V அப்படின்னு எழுதலாம். ஸோ இந்த ஸ்கொயர் ரூட் ஆஃப் திஸ் ஃபுல் ஆஃப் நம்பர்ஸ் இது எல்லாத்தையும் நம்ம மல்டிப்ளை பண்ணி ஸ்கொயர் ரூட் எடுத்து எல்லாத்தையும் பண்ணோம்னா ஃபைனலி we will get lambda is equal to 12.27 divided by square root of V into 10 to the power minus 10 meter கிடைக்கும். ஓகேவா? யூஸ்வலி 1 into 10 to the power minus 10 meter ஆங்ஸ்ட்ராம்னு சொல்லுவாங்க. 1 into 10 power minus 6னா மைக்ரோ, 1 into 10 power minus 3னா மில்லி, 1 into 10 power minus 6னா மைக்ரோ, 1 into 10 power minus 9னா நானோ, 1 into 10 power minus 10னா ஆங்ஸ்ட்ராம், 1 into 10 power minus 12னு ஒன்று இருக்கும் பிக்கான்னு நினைக்கிறேன். அப்படின்னா ஸோ எப்படின்னா என்னென்னா ஒரு 1 into 10 power minus ஃபார் எக்ஸாம்பிள் 3ன்னு வச்சுக்கோங்களேன். 1 into 10 power minus 3 meter. ஜஸ்ட் நம்ம நோன் வேர்ல்டில் விஷுவலைஸ் பண்ணுறதுக்காக இந்த எக்ஸாம்பிள் சொல்கிறேன். 1 meter 1 into 10 to the power 3 meter. இதை வந்து நம்ம 1 millimeterன்னு சொல்லலாம். கரெக்ட் தானே? இது 1 மீட்டர், இதை வந்து 1 கிலோமீட்டர்னு சொல்லுவோம். கரெக்டாக? 10 power 3 யூஸ்வலி கிலோ 1000. ரைட். இதை விஷுவலைஸ் பண்ண முடியுதா? 1 கிலோமீட்டர் ஈஸியாக விஷுவலைஸ் பண்ணலாம். கரெக்ட் தானே? அப்ராக்சிமேட்லி நம்ம இங்கேருந்து ரொம்ப ஒரு தூரம்னு வச்சுக்கோங்க. அப்ராக்சிமேட்டாக எக்ஸாக்டாக இல்லை, அப்ராக்சிமேட்டாக. ஸோ அதை ஈஸியாக விஷுவலைஸ் பண்ண முடியுது. 1 மீட்டரும் ஈஸி தான். 1 மீட்டர்னா 100 சென்டிமீட்டர். 100 சென்டிமீட்டர்னா ஒரு மேபி இவ்வளோ சைஸ்க்கு வருமா? கிட்டத்தட்ட அப்ராக்சிமேட்டாக ஒரு 30 சென்டிமீட்டர் ஸ்கேலை 3 டைம்ஸ் வச்சு எக்ஸ்ட்ரா ஒரு 10 சென்டிமீட்டர் வச்சோம்னா 1 மீட்டர். 1 மில்லிமீட்டர்னால் பாருங்களேன், 10 to the power minus 3 மீட்டர். இதை வந்து நீங்கள் ஒன்ஸ் அகைன் அந்த ஸ்கேல்லே கூட பார்க்கலாம். ஒரு அந்த ஸ்கேலில் வந்து ஒரு 30 சென்டிமீட்டர் ஸ்கேல்லையோ 10 சென்டிமீட்டர் ஸ்கேல்லையோ 1 சென்டிமீட்டரில் இருக்கிற ஒரு 1 சின்ன ஒரு கேப், அதான் 1 மில்லிமீட்டர். புரியுதா? ஒரு 10 சென்டிமீட்டர் ஸ்கேலில்
எவ்வளோ இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் எவ்வளோ இருக்கும்ல, ஒரு சென்டிமீட்டரும் இதில் ஒரு 10 கேப்ஸ் போட்டிருப்பாங்க கரெக்டாக. அதில் இருக்கிற இந்த ஒரே ஒரு பாயிண்ட் தான் 1 மில்லிமீட்டருங்கிறது. ஸோ எவ்வளோ குறையுதுன்னு பாருங்கள். 1 கிலோமீட்டருன்றது கிட்டத்தட்ட அரும்பாவது தூரம், 1 மீட்டருன்றது கிட்டத்தட்ட இவ்வளோ பெருசு, 1 மில்லிமீட்டர்ன்றது இவ்வளோ பெருசு. அப்போ 1 மைக்ரோமீட்டர்னால் எவ்வளோ கம்மியாக இருக்கும், 1 நானோமீட்டர்னால் எவ்வளோ கம்மியாக இருக்கும். அப்போ யோசிச்சு பார்த்துக்கோங்க, 1 ஆங்ஸ்ட்ராம்னா எவ்வளோ கம்மியாக இருக்கும்னு யோசிச்சு பாருங்கள். ஸோ 1 ஆங்ஸ்ட்ராம்னா யூஸ்வலி 1ல் 10 டைம்ஸ் ஒரு பர்டிகுலர் பாயிண்ட்டை 10 டைம்ஸ் பிரேக் பண்ணோம்னா 1 மீட்டரையும் வச்சுக்கோங்களேன். ஏன்னா 1 × 10⁻⁻10 மீட்டர் அப்படின்னா 1 மீட்டர் இந்த 100 சென்டிமீட்டர் ஸ்கேலை 10 டைம்ஸ் சின்னதாக்குனா, 2 டைம்ஸ் சின்னதாக்குனா 50 சென்டிமீட்டர் 100 சென்டிமீட்டர் கரெக்டாக. தென் அதை இன்னொரு 2 டைம்ஸ் சின்னதாக்குனா 25 சென்டிமீட்டர், அதை ஒரு 2 டைம்ஸ் ஆக்குனா 12.5, அதை ஒரு 2 டைம்ஸ் ஆக்குனா சம் 6.75, அதையும் பிரேக் பண்ணோம்னா 3.75 வரும்னு நினைக்கிறேன். அதை பிரேக் பண்ணால் சம் 1.75, அதையும் பிரேக் பண்ணோம்னா இந்த மாதிரி 10 டைம்ஸ் பண்ணோம்னா இது வரைக்கும் 1 தான் வந்திருக்கு. பட் அப்படியே பிரேக் பண்ணிகிட்டே போனோம்னா ரொம்ப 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 சின்னதாக போயிடும். ஸோ அவ்வளோதான். ஸோ ஒரு 10 டைம்ஸ் சின்னதாக்கணும்னா எவ்வளோ சைஸோ அவ்வளோதான் வந்து ஒரு வேவ் லென்த் ஆஃப் எலக்ட்ரான். வேவ் லென்த் ஆஃப் எலக்ட்ரான்னா என்னென்னு வச்சுக்கோங்களேன். இன் ஜென்ரல் வேவ் லென்த்னா ஒரு சிங்கிள் வேவோட லென்த்து தான் வேவ் லென்த் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு சிங்கிள் வேவ், இதோட டியூரேஷன் இந்த லென்த்தை வந்து வேவ் லென்த் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா, ரைட். ஸோ நம்ம ஃபைனலாக டி ப்ராக்லி வேவ் லென்த் ஆஃப் எலக்ட்ரான் வந்து λ = 12.27 / √V ஆங்ஸ்ட்ராம் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்கோம். ஸோ இது என்ன சொல்லணும்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இஃப் த ஆக்சலரேட்டிங் பொட்டன்ஷியல் டிஃப்ரென்ஸ் வந்து 100 வோல்ட்ஸ் இருக்குது அப்படின்னா இந்த இடத்துல வீக் பதிலாக 100 சப்ஸ்டியூட் பண்ணலாம். 100 சப்ஸ்டியூட் பண்ணோம்னா √100 10 கரெக்டாக. ஸோ 10னா இப்போ 12.27 / 10 1.227 வரும் கரெக்ட் தானே. ஸோ 1.227 ஆங்ஸ்ட்ராம். சப்போஸ் எலக்ட்ரிக் ஆக்சலரேட்டிங் பொட்டன்ஷியல் வந்து 100 வோல்ட்ஸ் இருக்குன்னா வேவ் லென்த் ஆஃப் எலக்ட்ரான் வந்து 1.227 ஆங்ஸ்ட்ராம் ஆர் 1.227 × 10⁻⁻10 மீட்டர். ஸோ இதுதான் வந்து ஒரு அப்ராக்சிமேட் வேல்யூ ஆஃப் வேவ் லென்த் ஆஃப் டி ப்ராக்லி எலக்ட்ரான் வச்சுக்கோங்க. டி ப்ராக்லி வேவ் லென்த் ஆஃப் எலக்ட்ரான் வச்சுக்கோங்க. யூஸ்வலி டி ப்ராக்லி வேவ் லென்த் ஆஃப் எலக்ட்ரான் இஸ் யூஸ்வலி கன்சிடர்ட் as 1.227 × 10⁻⁻10 meter. This can be written as 12.27 nanometer. கரெக்ட் தான் எழுதலாம்ல. 1.227 × 10⁻⁻10 மீட்டர் 12.227 × 10⁻⁹ எழுதலாம். ஸோ 10⁻⁹ நானோ. நான் எதுக்கு இது எழுதுறேன்னா ஜஸ்ட் ஒரு கம்பேரிசனுக்காக. ஸோ வேவ் லென்த் ஆஃப் டி ப்ராக்லி வேவ் லென்த் ஆஃப் எலக்ட்ரான் வந்து 12.27 நானோமீட்டர். இதே நம்மளோட விசிபிள் லைட்டோட வேவ் லென்த் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ரேடியேஷன் ஸ்பெக்ட்ரம் அதில் வந்து விசிபிள் லைட் விப்ஜிஆர், வயலட், இண்டிகோ, ப்ளூ, க்ரீன், எல்லோ, ஆரஞ்சு, ரெட் அதோட ரேஞ்ச் பார்த்திங்கன்னா யூஸ்வலி 400 நானோமீட்டர் டு விசிபிள் லைட்டோட வேவ்லென்ஸ் வந்து யூஸ்வலி ஃப்ரம் 380 இருக்கும்னு நினைக்கிறேன். 380 நானோமீட்டர்ஸ் டு சம் 700 நானோமீட்டர் இருக்கும் அப்ராக்சிமேட் வேல்யூஸ் இது. ஸோ ஒரு விசிபிள் லைட்டோட வேவ்லென்த்தை விட டி ப்ராக்லி வேவ்லென்த் ஆஃப் எலக்ட்ரான் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி கரெக்ட் தானே. 380 நானோமீட்டர் எங்கே இருக்குது, 12 நானோமீட்டர் எங்கே இருக்குது, ரொம்ப கம்மி கரெக்ட் தானே. ஸோ இதை தான் வந்து டேவிஷன் ஜெர்மர் எக்ஸ்பெரிமெண்ட்லையும் எலக்ட்ரான் மைக்ரோஸ்கோப்லையும் இந்த சிக்னிஃபிகண்ட் டிஃப்ரென்ஸை தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இப்படின்னா என்னென்னா, அதான் இப்போ ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ரெட் லைட் எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். கிட்டத்தட்ட அதுக்கு வந்து 700 நானோமீட்டர் வேவ் லென்த் இருக்கும். ஸோ ஒரு ரெட் லைட்டோட வேவ் லென்த்தை ட்ரா பண்ணோம்னா இதே ஒரு ப்ளூ லைட் ஒரு வயலட் லைட் எடுத்துக்கிட்டோம்னா க்ளோஸ் டு 380 நானோமீட்டர் தான் வரும். இதே வந்து ஒரு எலக்ட்ரான் பீமோட வேவ் லென்த் எடுத்துக்கிட்டோம்னா டி ப்ராக்லி வேவ் லென்த் ஆஃப் எலக்ட்ரான் எடுத்துக்கிட்டோம்னா
ஜஸ்ட் ஒரு கம்பேரிசனுக்காக. ரெட் லைட் வந்து 700 நானோமீட்டர், விச் மீன்ஸ் இது இவ்வளோ பெருசாக இருக்கும். வேவ் லென்த் வந்து வயலட் லைட் எடுத்துக்கிட்டோம்னா 380 நானோமீட்டர், இதை விட இது சின்னதாக இருக்கும். அண்ட் அதே மாதிரி டி ப்ராக்லி வேவ் லென்த் ஆஃப் எலக்ட்ரான் பீம் எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப சின்னதாக இருக்கும் இதை விட. எப்படி ஓகேவா? புரிஞ்சுதா? ரைட், நெக்ஸ்ட் பார்க்கலாமா? டேவிசன் அண்ட் ஜெர்மர் எக்ஸ்பெரிமெண்ட். Right. Davison and Germer experiment. The de Broglie's hypothesis, அதாவது இந்த wave nature of particles வந்து டேவிசன் அண்ட் ஜெர்மர்னு ரெண்டு சயின்டிஸ்ட் 1927ல் எக்ஸ்பெரிமெண்டலாக வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. எப்படி பண்ணியிருப்பாங்கன்னா, ஒரு எலக்ட்ரான் பீமை ஒரு கிறிஸ்டல் சாலிடில் ஜஸ்ட்டை வந்து காமிச்சிருப்பாங்க, அதை விழ வச்சுருப்பாங்க. அப்படி பட்ட உடனே அது வந்து டைஃப்ராக்ட் ஆனது, அதாவது டிஃப்ரெண்ட் ஆங்கிளுக்கு வந்து ஸ்கேட்டர் ஆனிச்சு அப்படின்றத அவங்க வந்து அப்சர்வ் பண்ணியிருப்பாங்க. யூஸ்வலி நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி டைஃப்ராக்ஷன் எல்லாம் ஒரு வேவோட ப்ராப்பர்ட்டிஸ். ஒரு வேவ் லென்த்து, டைஃப்ராக்ஷனு, இன்டர்ஃபரன்ஸு, ஸ்கேட்டரிங்கு, இதெல்லாம் வந்து ஒரு வேவோட ப்ராப்பர்ட்டிஸ். ஒரு எலக்ட்ரான்றது வந்து ஒரு பார்ட்டிகல். ஸோ ஒரு எலக்ட்ரானோட பீம் வந்து டைஃப்ராக்ட் ஆகுதுன்னா, ஸோ அது வந்து ஒரு வேவாக தான் இருக்க முடியும் அந்த சர்க்கம்ஸ்டான்சஸில் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து கன்க்ளூட் பண்ணியிருப்பாங்க. ஸோ எக்ஸ்பெரிமெண்ட் போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு டைஃப்ராக்ஷன்னா என்னென்னா, யூஸ்வலாக வந்து ஒரு வேவ் வந்து ஒரு ஆப்ஸ்டக்கிளில் காமிச்சோம்னா அந்த எட்ஜில் ஒரு கார்னரில் பெண்ட் ஆகி ட்ராவல் ஆகும். ஸோ இந்த பெண்டிங் ஆஃப் வேவ் தான் வந்து டைஃப்ராக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. when a wave is incident on an obstacle, it bends around the edges of the obstacle. This bending of waves is called diffraction அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. என்னென்னா, லைக் இப்போ ஒரு டார்ச் லைட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். டார்ச் லைட் எப்படி காமிச்சிங்கன்னா ஒரு எட்ஜில், ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு செவரு அந்த கதவு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதில் கரெக்டாக அந்த எட்ஜில் இப்படி காமிச்சிங்கன்னா அது அப்படியே ஸ்ட்ரைட்டாக இந்த சைடுக்கு மேலே ஆஃப் ஆகிடாது. கரெக்டு தானே? அந்த எட்ஜுக்கு இந்த சைடில் தெரியாமலாம் இருக்காது. எட்ஜுக்கு இந்த சைடில் இப்படி கொஞ்சம் இப்படி விலகி தெரியும். அதுதான் அந்த பெண்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் விஷுவலாக உங்களுக்கு சொல்லணும்னா, ஒரு ஸ்டிக் எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு குச்சியை வந்து நீங்கள் ஒரு பென்சில் எடுத்துகிட்டு ஒரு வாட்டரில், ஒரு கிளாஸ் ஆஃப் வாட்டரில் இப்படி பாயிண்ட் பண்ணிங்கன்னா அந்த பென்சில் பார்த்திங்கன்னா எப்படி இருக்கும்னா, இப்படி போயிட்டு இப்படி வரும், பெண்டான மாதிரி இருக்கும். யோசிச்சு பார்த்திங்கன்னா தெரியும். புரியுதில்ல? ஸோ அது பேர் தான் வந்து டைஃப்ராக்ஷன்னு சொல்லுவாங்க. நேராக அப்படி இருக்காது, மேலே வந்து ஏரில் வந்து இப்படி வந்துட்டுருக்கும். தண்ணிக்குள்ளார அதே இமேஜ் பார்த்திங்கன்னா அந்த பென்சிலோட ரிமைனிங் ஹாஃப் பார்த்திங்கன்னா அப்படியே ஸ்ட்ரைட்டாலாம் அப்படி இருக்காது, கொஞ்சம் அப்படி பெண்டான மாதிரி தெரியும். ஸோ அதுதான் டைஃப்ராக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ திஸ் இஸ் யூஸ்வலி ஒரு வேவோட கேரக்டர் இது. ஸோ இதை வந்து எலக்ட்ரான் சிமுலேட் பண்ணுது அப்படின்னா, ஸோ எலக்ட்ரானும் வந்து சர்டன் சர்க்கம்ஸ்டன்சஸில் வேவாக பிஹேவ் பண்ணுது அப்படின்ற மாதிரி கன்க்ளூட் பண்ணியிருப்பாங்க. ரைட். யூஸ்வலாக இந்த டைஃப்ராக்ஷன் வந்து 6th லெசனில் உங்களோட 6th லெசனில் வந்து இந்த டைஃப்ராக்ஷனோட எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் வந்து காமிச்சிருப்பாங்க. ஒரு விசிபிள் லைட்டுக்கு அதோட டைஃப்ராக்ஷன்ஸை வந்து எக்ஸ்பெரிமெண்டலாக பார்க்குறதுக்கு டைஃப்ராக்ஷன் கிரேட்டிங்னு ஒன்று வந்து யூஸ் பண்ணுவாங்க. இதெல்லாம் வந்து நம்ம இப்போ ஒரு பென்சிலோ இதெல்லாம் வச்சோம்னா நமக்கு பெண்ட் ஆகுது, அதெல்லாம் தெரியும். பட் எக்ஸாக்டாக ஒரு இண்டிவிஜுவல் லைட்டும் எவ்வளோ டைஃப்ராக்ட் ஆகும், ஒரு ரெட் லைட் எடுத்துட்டோம்னா எவ்வளோ வரும், ஒரு ப்ளூ லைட் எடுத்துட்டோம்னா எவ்வளோ வரும் அப்படின்னு பார்க்குறதுக்கு அவ்வளோ ஈஸியாக நம்ம கால்குலேட் பண்ணிட முடியாது. ஏன்னா எவ்வளோ டைஃப்ராக்ட் ஒரு டார்ச் லைட்டே அடிச்சிங்கன்னா இப்படி ஸ்ப்ரெட் ஆகுமே தவிர நம்மளால் எவ்வளோன்னு எக்ஸாக்டாக சொல்ல முடியாது. ஸோ அதை கண்டுபிடிக்கிறதுக்கு டைஃப்ராக்ஷன் ரேட்டிங் அப்படின்னு ஒரு சின்னதாக ஒரு கிளாஸ் லைக் ஸ்ட்ரக்சர் இருக்கும். ஜஸ்ட் இவ்வளோ பெருசு தான் இருக்கும். இவ்வளோ பெருசுக்கு ஒரு தின்னாக ஒரு கிளாஸ் மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கும். அதில் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, ரொம்ப மைன்யூட்டாக நிறைய லைன்ஸ் இருக்கும். ரொம்ப மைன்யூட்டாக இருக்கும். கிட்டத்தட்ட இவ்வளோ பெரிய ஸ்ட்ரக்சருக்குள்ளார ஒரு 10 lakh லைன்ஸ் இருக்கும். அப்போது எவ்வளோ சின்னதாக இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஏன் அப்படின்னா, உங்களுக்கு லைட் வந்து இப்படி போகுதுன்னா அந்த வேவ் லென்த் ஃபுல்லாக கிராஸ் ஆகிடுச்சு அப்படின்னா டைஃப்ராக்ஷனே வராது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ரெட் லைட் எடுத்துக்கிட்டோம்னா 700 நானோமீட்டர். 700 நானோமீட்டர்னால் எவ்வளோ சின்னதுன்றதை நம்ம முன்னாடி நான் சொன்னேன். ரொம்ப சின்னது. கரெக்டாக? ஸோ அந்த 700 நானோமீட்டர் இந்த டைஃப்ராக்ஷன் கிரேட்டிங்கில் இருக்கிற 2 லைனுக்குள்ளார இஃப் இட் கேன் ஃபிட் சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் ஆகிடுச்சுன்னா டைஃப்ராக்ஷனே நடக்காதுங்க. ஸோ இந்த 700 நானோமீட்டரை பிரேக் பண்ணுற அளவுக்கு லைன் இருந்தால் தான் டைஃப்ராக்ஷன் நடக்கும்.
புரியுதா? ஸோ அதனால தான் அவ்வளோ சின்ன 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 லைன்ஸை வந்து அதில் டைஃப்ராக்ஷன் கிரேட்டிங்கில் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ ரெட் லைட்டுக்கு இந்த ஸ்பேஸ் விட ஒரு ப்ளூ லைட்டுக்கு ஒரு வயலட் லைட்டுக்கு இன்னும் கம்மியான ஸ்பேஸில் இருக்கணும் அந்த லைன் வந்து. கரெக்ட் தானே? ஏன்னா ரெட் லைட் 700 நானோமீட்டர், ப்ளூ லைட்டுன்றது இன்னும் குட்டியான வேவ். ஸோ இந்த இதுக்குள்ளார ஈவன் இந்த இதுக்குள்ளார கூட வயலட் லைட்டோ ப்ளூ லைட்டோ ஃபிட் ஆகிட முடியும். ஸோ அப்போ இதை விட சின்ன ஸ்பேஸிங் இருந்தால் தான் நம்ம ஒரு வயலட் லைட்டையோ ப்ளூ லைட்டையோ வந்து டைஃப்ராக்ஷனை வந்து அப்சர்வ் பண்ண முடியும். ஸோ வயலட் லைட்கே எப்படின்னா டி ப்ரோக்லி வேவ்லென்த் ஆஃப் எலக்ட்ரான் இன்னும் கம்மி, ரொம்ப ரொம்ப கம்மி. கரெக்டாக? ஸோ அப்போ ஒரு யூஷுவல் டைஃப்ராக்ஷன் கிரேட்டிங்கை வச்சு இதை அப்சர்வ் பண்ண முடியாது. ஸோ அதுக்காக தான் ஒரு கிறிஸ்டல் இன் சாலிட்ஸ் ஃபார் எலக்ட்ரானுக்கு நிக்கல் கிறிஸ்டலை வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. நிக்கல் கிறிஸ்டல்னால் என்னென்னா ஒரு சிங்கிள் பார் ஆஃப் நிக்கல் மெட்டல் தான் வச்சுக்கோங்களேன். அதுக்குள்ளார நிறைய குட்டி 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 ஆட்டம்ஸ் இருக்கும், நிக்கல் ஆட்டம்ஸ் இருக்கும். ஒரு பியூர் நிக்கல் மெட்டல் எடுத்துக்கிட்டோம்னா அதுக்குள்ளார நிறைய நிக்கல் ஆட்டம்ஸ் இருக்கும் குட்டி குட்டியாக. ஒரு சாலிட்னா நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன் டைட்லி பேக்ட் அப்படின்னு சொல்லி. ஒரு காற்றோ அல்லது தண்ணியோ எடுத்துக்கிட்டோம்னா கம்பேர்ட் டு சாலிட் தே ஆர் லூஸ்லி பேக்ட். பட் ஒரு சாலிட்குள்ளார இருக்க ஆட்டம்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப சின்ன சின்ன ஸ்பேஸ்குள்ளார நிறைய இருக்கும். ஸோ அதனால் அதுக்குள்ளே இருக்கிற ஸ்பேஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். இந்த கிரேட்டிங்கில் நான் சொன்ன லைன்ஸை விட அந்த ஸ்பேஸ் வந்து இன்னும் கம்மியாக இருக்கும். ஸோ ஒரு நிக்கல் கிறிஸ்டலுக்குள்ளே இருக்கிற அந்த ஆட்டமோட ஸ்பேஸ் வந்து கிட்டத்தட்ட இந்த டி ப்ரோக்லி வேவ்லென்த்தோட எலக்ட்ரானை விட கம்மியாக இருக்கும். ஸோ தட் கேன் டைஃப்ராக்ட் எலக்ட்ரான் பீம் நிக்கல் கிறிஸ்டல் வந்து. புரிஞ்சுதா? ஸோ அதுக்காக தான் இந்த இடத்துல நிக்கல் கிறிஸ்டல் யூஸ் பண்ணியிருப்பாங்க, ஒரு யூஷுவல் டைஃப்ராக்ஷன் கிரேட்டிங் இல்லாமல். நமக்கு வந்து ஒரு வேவ்லென்த், ஒரு எலக்ட்ரான் பீம் ஒரு லைட்டோட வேவ்லென்த்தை விட கம்மி ஸ்பேஸ் இருக்கணும். அந்த ஸ்பேஸ்க்குள்ளார பாஸ் பண்ணால் தான் அந்த வேவ் வந்து டைஃப்ராக்ட் ஆகும். ஸோ இது ஒரு யூஷுவல் டைஃப்ராக்ஷன் கிரேட்டிங்கில் அப்படி ஸ்பேஸ் இருக்காது. ஸோ அதுக்காக ஒரு நிக்கல் கிறிஸ்டல் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த நிக்கல் கிறிஸ்டலுக்குள்ளார ஆட்டம்ஸ் ரொம்ப க்ளோஸ்லி பேக்டாக இருக்கும். ஸோ அந்த ஸ்பேஸ்க்குள்ளார கண்டிப்பாக வந்து எலக்ட்ரான் பீம் பாஸ் பண்ணோம்னா அதோட வேவ்லென்த்தை விட இந்த ஸ்பேஸ் கம்மியாக இருக்கும். ஸோ அப்போ டைஃப்ராக்ட் ஆகும். ஒரு எலக்ட்ரானுக்கு வந்து நிக்கல் கிறிஸ்டல் யூஸ் பண்ணியிருப்பாங்க. இதே மாதிரியே வேறு சில பார்ட்டிகல்ஸ்க்கும், நியூட்ரான்ஸோ அல்லது அதர் ஆல்ஃபா பார்ட்டிகல்ஸ்க்கு சர்டைன் கிறிஸ்டல் மெட்டீரியல்ஸை யூஸ் பண்ணாங்கன்னா அதோட வேவ்லென்த்துக்கு ஏற்ற மாதிரி அதுவும் வந்து டைஃப்ராக்ஷன் வந்து ரிசல்ட்டாக ப்ரொடியூஸ் பண்ணுது அப்படின்றத அப்சர்வ் பண்ணியிருப்பாங்க. இதுதான் இந்த 2 நோட்டில் இருக்கும். ஃபஸ்ட் நோட்லையும் செகண்ட் நோட்லையும் இப்போ நான் சொன்ன தியரி தான் இருக்கும். புரிஞ்சுதா? ரைட். ஸோ நவ் experimental setup of Davison and Germer experiment. சிம்பிள் தான். ஒரு எலக்ட்ரான் கன் இருக்கும். இதுக்குள்ளார ஒரு ஃபிலமெண்ட் எஃப்ன்ற ஒரு ஃபிலமெண்ட் இருக்கும். இதை வந்து ஒரு லோ டென்ஷன் பேட்டரி யூஸ் பண்ணி ஹீட் பண்ணுவாங்க. திஸ் இஸ் ஃபிலமெண்ட் எஃப், திஸ் இஸ் லோ டென்ஷன் பேட்டரி, திஸ் இஸ் எலக்ட்ரான் கன். நவ் சின்னதாக 2 அலுமினியம் டயஃப்ரம்ஸ் இருக்கும். இந்த இடத்துல ஒரு அலுமினியம் சிலிண்டர். இந்த அலுமினியம் சிலிண்டரையும் இந்த ஃபிலமெண்ட்டையும் ஒரு ஹை டென்ஷன் பேட்டரியில் கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. இதிலேருந்து எலக்ட்ரான் பீம் வரும். இங்கே கீழே வந்து ஒரு நிக்கல் கிறிஸ்டல். இதில் இப்படி பட்டு ஸ்கேட்டராகவும் ஒரு டைஃப்ராக்டாகவும் இந்த ஆங்கிள் தீட்டா, இந்த டைஃப்ராக்ட் ஆர் ஸ்கேட்டர்ட் பீமு ஒரு எலக்ட்ரான் டிடெக்டரில் அப்சர்வ் பண்ணுவாங்க. திஸ் இஸ் இன்சிடென்ட் பீம், திஸ் இஸ் ஸ்கேட்டர்ட் பீம், திஸ் இஸ் எலக்ட்ரான் டிடெக்டர். அவ்வளோதான். இது வந்து தின் அலுமினியம் டயஃப்ரம்ஸ். திஸ் இஸ் அலுமினியம் சிலிண்டர். அவ்வளோதானே இருக்குது. ரைட். ஸோ என்னென்னா இங்கே ஃபிலமெண்ட் இருக்கும். ஃபிலமெண்ட்ன்றது ஒரு மெட்டல் தான், ஒரு ஃபார்ம் ஆஃப் மெட்டல். ஸோ அதை வந்து ஒரு லோ டென்ஷன் பேட்டரி கூட கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த லோ டென்ஷன் பேட்டரி யூஸ் பண்ணி இந்த ஃபிலமெண்ட்டை வந்து ஹீட் பண்ணுவாங்க. ஹீட் பண்ணுறப்போ டெம்பரேச்சர் ரைஸ் ஆகும். ஸோ மெட்டலில் டெம்பரேச்சர் ரைஸ் பண்ணோம்னா அங்கே தெர்மோயானிக் எமிஷன் நடக்கும். கரெக்ட் தானே?
டெம்பரேச்சர் ரைஸ் ஆனிச்சுன்னா அதுக்குள்ள இருக்க அவுட்டர் மோஸ்ட் எலக்ட்ரான்ஸ் வந்து கைனடிக் எனர்ஜி கெயின் பண்ணி மெட்டலை விட்டு வெளியில் வந்துடும். ஸோ அதுதான் இங்கே நடக்கும். இந்த ஃபிலமெண்ட்டை வந்து ஹீட் பண்ணுவாங்க. திஸ் ஃபிலமெண்ட் இஸ் ஹீட்டட் யூசிங் லோ டென்ஷன் பேட்டரி which will cause thermionic emission due to which electrons emitted from this filament F. ஓகேவா? அந்த எமிட் ஆன எலக்ட்ரான்ஸை இந்த அலுமினியம் சிலிண்டரும் இந்த ஃபிலமெண்ட்டையும் ஹை டென்ஷன் பேட்டரி கூட கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. which means இங்கே ஒரு பொட்டன்ஷியல் டிஃப்ரென்ஸ் இருக்கும் இந்த ஃபிலமெண்ட்டுக்கும் இந்த தின் அலுமினியம் சிலிண்டருக்கும். ஸோ இந்த பொட்டன்ஷியல் டிஃப்ரென்ஸ் இங்கேருந்து எமிட் ஆன எலக்ட்ரான்ஸை ஆக்சலரேட் பண்ணும் டுவார்ட்ஸ் நிக்கல் கிறிஸ்டல். புரியுதா? So the emitted electron is accelerated by a high potential difference maintained by the high tension battery connected between thin aluminum cylinder and filament. ஓகேவா? அண்ட் இந்த எமிட் ஆன இந்த எலக்ட்ரான்ஸ் இந்த எலக்ட்ரான் பீமை இந்த ரெண்டு அலுமினியம் டயஃப்ரம்ஸும் வந்து காலிமேட் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்படின்னா என்னென்னா ஒரு காலிமேட்டட் பீம்னா இப்படி கண்ணா பின்னான்னு வந்து அதில் வந்து எலக்ட்ரான்ஸ் எமிட் ஆனப்போ இப்படி ட்ராவல் ஆகிட்டு இருக்கும். ஸோ இதை வந்து காலிமேட் பண்ணாங்கன்னா ஒரு சீராக அப்படி போகும்னு வச்சுக்கோங்களேன். அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ். புரியுதா? ஸோ அதுக்காக தான் இந்த தின் அலுமினியம் டயஃப்ரம்ஸை யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி காலிமேட் பண்ணுறதுக்காக அந்த டயஃப்ரம்ஸை யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ தட் கண்ணா பின்னான்னு போகாமல் சீராக எல்லாத்தையும் வந்து ஃபோக்கஸ் பண்ணி இந்த நிக்கல் கிறிஸ்டலில் ஃபாலோ ஆக வைப்பாங்க. அதுக்காக அந்த அலுமினியம் டயஃப்ரம்ஸ் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ ரைட். ஸோ நவ் the filament is heated using a low tension battery which causes thermionic emission so that the electrons emitted from the filament, which is usually accelerated by a high potential difference provided by this high tension battery connected between aluminum cylinder and filament. Now this emitted electron beam is collimated using thin aluminum diaphragms and is allowed to fall on single nickel crystal. ஓகேவா? ஸோ நவ் இதில் பட்ட உடனே இந்த நிக்கல் மெட்டல்குள்ளார நிறைய ஆட்டம்ஸ் இருக்கும். இந்த எலக்ட்ரான் போய் அந்த ஆட்டம்ஸில் போய் பட்டு டைஃப்ராக்ட் ஆகும். அதனால தான் வந்து அந்த ஸ்பேஸ் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும். ஸோ அந்த வேவ் லென்த்தை விட. ஸோ அதனால் நிக்கல் கிறிஸ்டலில் பட்டுதுன்னா டைஃப்ராக்ட் ஆகிடும். ஸோ டைஃப்ராக்ட் ஆகிறப்போ ஒரு சர்டன் ஆங்கிளில் கண்ணாப்பின்னான்னு டேரக்ஷனில் திரும்ப போகும். அது ஒரு ஆங்கிளில் இப்படி வெளியில் வரும். இந்த சைடில் வந்து ஒரு எலக்ட்ரான் டிடெக்டர் வச்சுருப்பாங்க. தட் கேன் டிடெக்ட் த டைஃப்ராக்டட் பீம் கம்மிங் அவுட் ஃப்ரம் திஸ் நிக்கல் கிறிஸ்டல். ஸோ இந்த டிடெக்டர் ஒரு சர்டன் பீமை வந்து டிடெக்ட் பண்ணும். ஸோ இந்த டிடெக்ட் பண்ணுற இந்த பீமுக்கும் இந்த இன்சிடென்ட் ஆகிற பீமுக்கும் நடுவில் இருக்க ஆங்கிள் தான் தீட்டா அப்படின்னு இருப்பாங்க. ஸோ இந்த எலக்ட்ரான் டிடெக்டரில் நம்ம இங்கே வந்த இந்த எலக்ட்ரான் பீமோட இன்டென்சிட்டி எவ்வளோ அப்படின்னு மெஷர் பண்ண முடியும். ஸோ இந்த இன்டென்சிட்டி இஸ் யூஸ்வலி மெஷர் யூஸிங் திஸ் ஆங்கிள் தீட்டா. இந்த தீட்டா எவ்வளோ இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி இங்கே எலக்ட்ரான் டிடெக்டரில் இருக்க பீமோட இன்டென்சிட்டி இருக்கும், எலக்ட்ரானோட இன்டென்சிட்டி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த எலக்ட்ரான் டிடெக்டர் வந்து மூவ் பண்ண முடியும் ஈஸியாக. ஸோ இது எங்கே வேணாலும் எப்படி வேணாலும் மூவ் பண்ணிக்கலாம். ஸோ தட் எந்த ஆங்கிளில் வேணாலும் வர பீமை வந்து அவங்களால டிடெக்ட் பண்ண முடியும். சப்போஸ் இது இப்படி மூவ் பண்ணாங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நவ் இது ஒரு 45 டிகிரி ஆர் ஒரு மேபி 30 or 40 டிகிரிஸில் இருக்கலாம். 90 டிகிரிஸ்னால் எக்ஸாக்டாக அப்படி இருக்கும். கரெக்ட் தானே? ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள் 90 டிகிரி. ஸோ கிட்டத்தட்ட அது ஹாஃபில் இருக்க மாதிரி இருக்குது 45 டிகிரி இது. ஸோ இது இன்னும் கொஞ்சம் மூவ் பண்ணாங்கன்னா மேபி ஒரு 80 டிகிரி இந்த இடத்துல வரலாம். ஸோ இந்த இடத்துல 90 டிகிரி. ஸோ இது எப்படி வேணாலும் நம்ம மூவ் பண்ணிக்கலாம். ஸோ மூவ் பண்ணி பார்த்துட்டு எந்த டிகிரியில் வச்சா இன்டென்சிட்டி அதிகமாக வருது, ஒரு எந்த இடத்துல கம்மியாக இருக்குது, ஒரு சர்டன் டிகிரிக்கு எப்படி வந்து இன்டென்சிட்டி இருக்குது அப்படின்றத கிராஃபிக்கலாக ட்ரா பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த கிராஃப் தான் கீழே கொடுத்துருப்பாங்க. இது வந்து இன்டென்சிட்டி ஆஃப் ஸ்கேட்டர்ட் பீம். இந்த இடத்துல தீட்டா 0 டிகிரி, 30 டிகிரி, 60 டிகிரி, 90 டிகிரி. கிட்டத்தட்ட இது 50 டிகிரி, 54 வோல்ட்ஸில் ஆக்சலரேட் பண்ணுறப்போ. ரைட். ஸோ கிட்டத்தட்ட அப்படி தான் கிராஃப் இருக்கும். கரெக்டாக? ஸோ 54 வோல்ட்ஸ் potential difference in the high tension battery தருது அப்படின்னா, which means the electron beam is accelerated through potential difference of 54 volts. அப்படி ஆக்சலரேட் பண்ணுறப்போ நம்ம அவங்க ரெஸ்பெக்டிவ் ஆங்கிள் இந்த எலக்ட்ரான் டிடெக்டரை ஒரு சர்டன் ஆங்கிள்லையும் வச்சு அதுக்கு கரஸ்பாண்டிங்கான இன்டென்சிட்டியை மெஷர் பண்ணி கிராஃப் பிளாட் பண்ணாங்கன்னா எக்ஸாக்டாக இந்த மாதிரி அவங்களுக்கு வந்திருக்கு. ஸோ ஃப்ரம் கிராஃப் வி கேன் சே தட் இங்கேருந்து ட்ராப் ஆகிட்டே வந்துட்டு இருக்கு இன்டென்சிட்டி. ஒரு சர்டன் பாயிண்ட் கிட்டத்தட்ட ஒரு 50 டிகிரியில் பீக் வந்திருக்கு. இந்த பீக் எதனால் வரும் அப்படின்னா டியூ டு கன்ஸ்ட்ரக்டிவ் இன்டர்ஃபரன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் 6th லெசனில் வரும். கன்ஸ்ட்ரக்டிவ் இன்டர்ஃபரன்ஸ், டிஸ்ட்ரக்டிவ் இன்டர்ஃபரன்ஸ் அப்படின்னு 2 இருக்கும். அப்படின்னா என்னென்னா ஒரு
இப்போ இந்த நிக்கல் கிறிஸ்டல்லையே வந்து லேயர்ஸ் ஆஃப் ஆட்டம்ஸ் இருக்கும், நிறைய லேயர்ஸ் இருக்கும், நிறைய ஆட்டம்ஸ் இருக்கும். மேலே ஒரு சர்டன் ஃபஸ்ட் லைனில் ஒரு நிறைய ஆட்டம்ஸ் இருக்கும், செகண்ட் லைனில் ஒரு ஆட்டம்ஸ் இருக்கும், தேர்ட் லைனில் ஒரு ஆட்டம்ஸ் இருக்கும். இங்கேருந்து வர எலக்ட்ரான் பீம் ஒரு சில எலக்ட்ரான்ஸ் வந்து ஃபஸ்ட்டு லேயரில் இருக்கிற ஆட்டம் ஹிட் பண்ணி வெளியில் வந்திருக்கும், இன்னும் ஒரு சில எலக்ட்ரான் செகண்ட் லேயரில் இருக்கிற ஆட்டம் ஹிட் பண்ணி வெளியில் வந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் லேயர்ஸ்லேருந்து வெளியில் வந்திருக்கும். ஸோ டிஃப்ரெண்ட் லேயர்ஸ்லேருந்து வரப்போ மேபி எலக்ட்ரான் வந்து இப்படி வருதுன்னு வச்சுக்கோங்க, இப்படி ஒரு வேவ், இப்படி ஒரு வேவ், இப்படி ஒரு வேவ், இப்படி ஒரு வேவ், இஷ்டத்துக்கு இப்படி கண்ணா பின்னான்னு வந்துகிட்டே இருக்கும். ஓகேவா? ஸோ இதில் ரெண்டு வேவ், இந்த ரெண்டு வேவோட பீக்கும் மீட் ஆனிச்சுன்னா கன்ஸ்ட்ரக்டிவ் இன்டர்ஃபரன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு, இது ஒரு வேவ் ஒன்றுன்னு வச்சுக்கோங்க, இன்னொரு வேவ் கூடவே இப்படி இருக்குது, இது வேவ் 2 அப்படின்னா இந்த இடத்துல கன்ஸ்ட்ரக்டிவ் இன்டர்ஃபரன்ஸ். ரெண்டு வேவோட ட்ரஃப்பும் மீட் ஆகிற இடம் வந்து டிஸ்ட்ரக்டிவ் இன்டர்ஃபரன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த இடத்துல பிரைட்டாக இருக்கும், இன்டென்சிட்டி அதிகமாக இருக்கும், டிஸ்ட்ரக்டிவ் இன்டர்ஃபரன்ஸில் இன்டென்சிட்டி கம்மியாக இருக்கும். யங்ஸ் டபுள் ஸ்லிட் எக்ஸ்பெரிமெண்ட்னே 6th லெசனில் ஒன்று இருக்கும். ஸோ அது ஃபுல்லாகவே விஷுவலாக எக்ஸ்பெரிமெண்டலாகவே அதை நமக்கு செஞ்சால் கூட பார்க்கலாம், வீட்டில் பண்ணி பார்த்தோம்னா நமக்கு ஃபைனலாக ஒரு அதில் எப்படி அவுட்புட் கிடைக்கும்னா, இந்த சைடில் வந்து ஒரு கார்ட்போர்டு வச்சுருப்பாங்க. ஃபைனலாக இங்கே வந்து லைட் பாஸ் பண்ணுவாங்க, நடுவில் சம் எக்ஸ்பெரிமெண்டல் செட்டப் இருக்கும், ஃபைனலாக ஒரு கார்ட்போர்டு இருக்கும். இந்த லைட் வந்து இந்த கார்ட்போர்டில் தெரியும். இந்த கார்ட்போர்டில் தெரிகிறப்போ எப்படி வரும்னா பாராக வரும். கொஞ்சம் லைட் தெரியும் நல்லா கிளியராக, நடுவில் லைட் தெரியாது, திரும்ப கொஞ்சம் லைட் தெரியும், திரும்ப தெரியாது, இப்படி பாராக வரும். அது எதனால் அப்படின்னா அந்த லைட் தெரிகிற இடத்துல கன்ஸ்ட்ரக்டிவ் இன்டர்ஃபரன்ஸ் இருக்கும், தெரியாத இடத்துல டிஸ்ட்ரக்டிவ் இன்டர்ஃபரன்ஸ் இருந்திருக்கும். ஸோ கன்ஸ்ட்ரக்டிவ் இன்டர்ஃபரன்ஸ்னால் ரெண்டு வேவோட பீக் மீட் ஆகிருக்கும், ரெண்டு வேவோட ட்ரஃப் மீட் ஆனிச்சுன்னா டிஸ்ட்ரக்டிவ் இன்டர்ஃபரன்ஸ். ஸோ ஜென்ரலி கன்ஸ்ட்ரக்டிவ் இன்டர்ஃபரன்ஸ் நடக்கிற இடத்துல பிரைட்னஸ் அதிகமாக இருக்கும், இன்டென்சிட்டி அதிகமாக இருக்கும். ஸோ அதை தான் இங்கே சொல்லியிருப்பாங்க. ஸோ ஃப்ரம் த கிராஃப் we can say that somewhere around 50 degrees the intensity of the scattered beam is at its peak, which means constructive interference அந்த இடத்துல நடந்திருக்கு அப்படின்னு அர்த்தம். This is usually attributed to constructive interference அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. புரியுதா? ரைட். ஸோ இதை ஃபைனலாக வந்து இப்படி ட்ரா பண்ணி இந்த எக்ஸ்பெரிமெண்டல் செட்டப் யூஸ் பண்ணி வேவ் லென்த் கண்டுபிடிச்சிருப்பாங்க. இந்த நிக்கல் கிறிஸ்டலுக்குன்னு ஒரு பிளானர் ஸ்பேஸ் கிரேட்டிங் இருக்கும், அதாவது ஒரு எப்படி அந்த டைஃப்ராக்ஷன் கிரேட்டிங்கில் இவ்வளோ நம்பர் ஆஃப் லைன்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம சொன்னோமோ, அதே மாதிரி இதுக்கும் வந்து நோன் ப்ராப்பர்ட்டிஸ்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் வச்சு ஃபைனலாக இதோட இந்த செட்டப்பில் வேவ் லென்த் கண்டுபிடிச்சிருப்பாங்க. வேவ் லென்த் கண்டுபிடிக்கிறப்போ வேவ் லென்த் ஆஃப் எலக்ட்ரான் வந்து 1.65 ஆங்ஸ்ட்ராம்னு வந்திருக்கும். இந்த எலக்ட்ரான் பீமோட வேவ் லென்த் வந்து 1.65 ஆங்ஸ்ட்ராம்னு இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டோட ஃபைனலாக கண்டுபிடிச்சிருப்பாங்க. இந்த கிராஃப் பிளாட் பண்ணுறப்ப சொன்னேன் பொட்டன்ஷியல் டிஃப்ரென்ஸ் வந்து 54 volts அப்படின்னு சொல்லிட்டு. டி ப்ராக்லி வேவ் லென்த் ஆஃப் எலக்ட்ரான் lambda is equal to 12.27 divided by square root of v angstrom. கரெக்ட் தானே? ஸோ இப்போ இந்த வீக்கு பதிலாக 54 சப்ஸ்டியூட் பண்ணோம்னா we will get somewhere around 1.67 angstrom. ஸோ இந்த பொட்டன்ஷியலை வந்து டி ப்ராக்லி வேவ் லென்த்தில் சப்ஸ்டியூட் பண்ணோம்னா இவ்வளோ கிடைக்குது. ஸோ இது மாதிரி இல்லாமல் எக்ஸ்பெரிமெண்டலாக அவங்களும் வந்து 1.65 ஆங்ஸ்ட்ராம்னு டேவிசன் அண்ட் ஜெர்மரும் வந்து கன்க்ளூட் பண்ணியிருப்பாங்க. ஸோ திஸ் எக்ஸ்பெரிமெண்ட் ப்ரூவ்ஸ் டி ப்ராக்லி வேவ் லென்த் ஆஃப் எலக்ட்ரான், டி ப்ராக்லி ஹைப்போதசிஸ். அவ்வளோதான். புரிஞ்சுதா? பாஸ். ரைட். ஸோ இந்த பார்ட்டிகல் நேச்சர், டி ப்ராக்லி வேவ் லென்த், டி ப்ராக்லி வேவ்ஸ் எல்லாமே என்னென்னா பார்ட்டிகல் நேச்சர் ஆஃப் wave nature of particles. இந்த wave nature of particles such as wave nature of electrons, இதோட அப்ளிகேஷன் டைரக்ட் அப்ளிகேஷன் தான் எலக்ட்ரான் மைக்ரோஸ்கோப். ஸோ இந்த வேவ் நேச்சர் ஆஃப் எலக்ட்ரான் வந்து எலக்ட்ரான் மைக்ரோஸ்கோப்போட கன்ஸ்ட்ரக்ஷன் அண்ட் ஒர்க்கிங்க்கு யூஸ் பண்ணியிருப்பாங்க. எப்படின்னா இன் ஜென்ரல் மைக்ரோஸ்கோப்னா என்ன, ஜஸ்ட் ஒரு ரொம்ப சின்ன ஒரு ஆப்ஜெக்டை ஜூம் ஆர் மேக்னிஃபை பண்ணி பார்க்குறதுக்காக. ஒரு வைரஸ் ஆர் பாக்டீரியாவெலாம் வந்து நம்ம கண்ணுக்கே தெரியாது, நம்ம கண்ணுக்கு தெரியாத ஒரு விஷயத்தை மைக்ரோஸ்கோப்பில் வச்சு ஸ்டடி பண்ணோம்னா நமக்கு டீட்டெயில்டாக பார்க்க முடியும். ஸோ அதுதான் மைக்ரோஸ்கோப். யூஸ்வலி மைக்ரோஸ்கோப்போட எப்படி ஒர்க் ஆகுனா, ஒரு ஜஸ்ட் ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்கும், அதில் வந்து ஒரு ஆப்ஜெக்ட் வைப்பாங்க, அந்த ஆப்ஜெக்ட்டில் வந்து ஒரு லைட்டை பாஸ் பண்ணுவாங்க, லைட் ஆர் எலக்ட்ரான் பீம். எலக்ட்ரான் மைக்ரோஸ்கோப்னா எலக்ட்ரான் பீம் பாஸ் பண்ணுவாங்க, ஆப்டிக்கல் மைக்ரோஸ்கோப்னா லைட் பாஸ் பண்ணுவாங்க. ஒரு லைட் ஆர் எலக்ட்ரான் பீம் பாஸ் பண்ணுவாங்க, அது அந்த ஆப்ஜெக்டில் பட்டுட்டு அந்த ஆப்ஜெக்டோட சாம்பிள் இமேஜை கலெக்ட் பண்ணிக்கும், டீட்டெயில்டு இமேஜை. தென் அந்த இமேஜை ஒரு ப்ரொஜெக்டர் லென்ஸ் யூஸ் பண்ணி ஃபைனலாக ஒரு ஸ்க்ரீனில் வந்து டிஸ்பிளே பண்ணோம், அதுதான் நம்ம பார்ப்போம். ஸோ இப்படி தான் ஒரு மைக்ரோஸ்கோப் வந்து ஒர்க் ஆகும். இதில் ஜென்ரலி மைக்ரோஸ்கோப்போட எஃபிஷியன்சி வந்து நம்ம யூஸ் பண்ணுற லைட் ஆர் எலக்ட்ரான் பீமோட வேவ் லென்த்துக்கு இன்வெர்ஸ்லி ப்ரொபோஷ்னலாக இருக்கும். விச் மீன்ஸ் என்னென்னா, லைக் ஒரு மேக்னிஃபிகேஷன் கெப்பாசிட்டி வந்து
is inversely proportional to wavelength மைக்ரோஸ்கோப்ஸில். which means என்னென்னா ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ரெட் லைட் எடுத்துக்கிட்டோம்னா ரெட் லைட்டோட வேவ்லென்த் எவ்வளோ க்ளோஸ் டு 700 நானோமீட்டர் கரெக்டாக. ஸோ 700 நானோமீட்டரை யூஸ் பண்ணோம்னா மைக்ரோஸ்கோப்போட மேக்னிஃபிகேஷன் கெப்பாசிட்டி, அதாவது நல்லா பெருசுப்படுத்தி காமிக்கிற அந்த கெப்பாசிட்டி வந்து இதை விட கம்மியாக இருக்கும். the lesser the wavelength of the wave we use, the more powerful the microscope will be. புரியுதா? ஸோ அதுதான் வந்து the resolving power of the microscopes are usually inversely proportional to wavelength of the radiation which is used to illuminate the object under study அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நம்ம அதான் நான் சொன்ன மாதிரி ஒரு ஆப்ஜெக்டில் வந்து ஒரு லைட் ஒரு ரேடியேஷனை ஒரு எலக்ட்ரான் பீம் வந்து பாஸ் பண்ணுவாங்க. அந்த பீமோட வேவ்லென்த் எவ்வளோ கம்மியாக இருக்கோ அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கும் மைக்ரோஸ்கோப்போட ரிசல்ட் வந்து. புரியுதா? ஸோ ஜென்ரலி ஆப்டிக்கல் மைக்ரோஸ்கோப்னு ஒன்று இருக்கும், அதில் வந்து இந்த விசிபிள் லைட்ஸ் யூஸ் பண்ணியிருப்பாங்க. வேரஸ் எலக்ட்ரான் மைக்ரோஸ்கோப்பில் எலக்ட்ரான் பீம் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ விசிபிள் லைட்ஸோட வேவ்லென்த் வந்து எலக்ட்ரான் பீமோட வேவ்லென்த்தை விட ரொம்ப அதிகம் கரெக்டாக. ஸோ எலக்ட்ரான் மைக்ரோஸ்கோப் இஸ் மோர் பவர்ஃபுல் தென் ஆப்டிக்கல் மைக்ரோஸ்கோப். புரிஞ்சுக்க முடியுது தானே? ரைட். ஸோ எலக்ட்ரான் மைக்ரோஸ்கோப் யூஸ் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு